வணக்கம் மாணவர்களே, அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்று நாம் ஒரு செய்யுளை பார்க்க போறோம். அது என்ன செய்யுள்னு அந்த பாடலின் வழியே நீங்க தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது அந்த பாடலை பார்ப்போம். சரி மாணவர்களே, இப்போ நீங்க இந்த பாடலை பார்த்தீங்க. இந்த பாடல் ஒரு தந்தையையும் மகளையும் பற்றியது. ஸோ இதை ஒட்டிய ஒரு கொன்றை வேந்தனை தான் இன்றைக்கு நம்ம பாடத்துல பார்க்க போறோம். இப்போ நம்ம இன்றைய பாடப்பகுதியை நம்ம பார்ப்போம். சரிங்களா மாணவர்களே? ஓகே, இன்றைய பாடப்பகுதியை பார்ப்போம். வாசிப்பு பகுதி ஒன்று இருக்கு, அதை பார்த்துட்டு அது என்ன செய்யுள்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். சரி மாணவர்களே, இந்த செய்யுள் கொன்றை வேந்தனையும் அதன் பொருளையும் அறிந்து கொள்ளும் ஒரு பாடப்பகுதியாகும். ஓகே, அரவிந்தன் கணிதத்தில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். தன்னை போலவே தன் மகனும் அப்பாடத்தை சிறந்து விளங்க வேண்டும் என ஆவல் கொண்டார். சுலபமாகவும் விரைவாகவும் கணக்குகளை செய்யும் வழிமுறைகளை மகனுக்கு சொல்லிக் கொடுத்தார். மகனும் பல நுணுக்கங்களை தன் தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டான். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்கேற்ப அவர் சொற்படி கேட்டு நடந்தான். பள்ளியின் கணித மேதை என பெயரை வாங்கி பெருமை பெற்றான். சரிங்களா மாணவர்களே? இப்ப இதுல நீங்க பார்த்தீங்கன்னா இதுல கொன்றை வேந்தன் ஒன்று இருக்கிறது, தந்தையை பற்றியது. ஓகே, அது என்ன கொன்றை வேந்தன்? தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. மாணவர்களே, சரியா சொல்லிட்டீங்க. இன்றைய செய்யுள் என்னது? தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. ஓகே, அதோட பொருளை பார்ப்போம். தந்தையின் சொல்லை விட மேலான அறிவுரை கிடையாது. ஓகே, இப்ப முழுமையா நீங்க அந்த கொன்றை வேந்தனின் பொருளையும் நீங்க இதுல பார்க்கலாம். சிவப்பு நிறத்துல இருக்கிறது தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. அதோட பொருள் என்ன? தந்தையின் சொல்லை விட மேலான அறிவுரை கிடையாது. ஓகே, எல்லாருக்கும் தந்தை இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் இருக்காங்களா? தந்தை இருக்காங்க. எல்லோருக்கும் இந்த உலகத்துல தந்தை இருக்காங்க. அப்ப அந்த தந்தை சொல்லும் அறிவுரையை நம்ம எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும்? கேட்டு நடக்க வேண்டும். சரிங்களா மாணவர்களே? ஓகே, இப்ப இதை நீங்க பிறகு மனனம் செய்து வகுப்பு முன் படிக்க வேண்டும். ஓகே, நாம் அடுத்து அந்த சூழலுக்கு போகலாம். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா சூழல்கள் இருக்கு. ஓகே, ஒன்றாவது சூழலை பார்ப்போம். ஓகே ஓகே, ஆசிரியரே நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. மணி நன்கு படித்தவன். அவன் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் தனது அப்பாவின் அறிவுரையை கேட்பான். தனது அப்பா அனுபவசாலி என்பதால் தனது சிக்கலுக்கு சரியான தீர்வு கூறுவார் என்பது அவனது அசைக்க முடியாத நம்பிக்கை. ஓகே, இப்ப இந்த பாடப்பகுதியில பாத்தீங்கன்னா மணியை பற்றிய ஒரு சூழல். ஓகே, அவன் என்ன காரியம் செய்தாலும் அவனுடைய தந்தையோட அறிவுரையை கேட்டு செய்யாம இருக்க மாட்டான். எப்பொழுதும் அவன் தந்தையோட அறிவுரையை கேட்டுதான் அவன் நடப்பான். சரிங்களா? அப்ப அவர் அந்த இருக்கிற ஒவ்வொரு சிக்கலுக்கும் அவர் சரியான தீர்வு கூறுவார் என்பது அவனது அசைக்க முடியாத நம்பிக்கையாகும்.
சரிங்களா? ஓகே, இது வந்து 1வது சூழல். ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி சூழல்கள் நடந்திருக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த சூழலுக்கு போவோம். ஓகே, இது வந்து 2வது சூழல். இந்த சூழல்ல நீங்க பார்த்தீங்கன்னா யாராவது படிக்கிறீங்களா மாணவர்களே? ஓகே, சரி, நீங்க படிங்க மாணவர்களே. ஓகே, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா திவிதாவுக்கு தனது அப்பா என்றால் மிகவும் பிடிக்கும். தனது அப்பா வாழ்க்கையில் அதிகம் அனுபவம் கொண்டவர் என்பதை அனைவரிடமும் கூறுவார். அவள் தனது அப்பாவின் கருத்துக்களையும் வழிகாட்டலையும் தனது வாழ்க்கையில் உறுதியாக கடைபிடித்து வருகிறார். சரிங்களா? இந்த பெண்மணி எப்படிப்பட்டவர்? தன் அப்பாவுடைய வாழ்க்கையில் அதிகம் அனுபவம் பெற்றார் என்று தெரிந்து தன் அப்பாவின் கருத்துக்களையும் வழிகாட்டுதலையும், எல்லாருக்கும் அப்பா வந்து வழிகாட்டி சில விஷயங்களை சொல்வார், சில கருத்துக்களை சொல்வார். தனது வாழ்க்கையில் உறுதியாக கடைபிடித்து அப்பா சொல்றதை கேட்டு அவ வந்து நடக்கிறான். சரிங்களா? ஓகே, அப்ப அடுத்தது நம்ம பார்ப்போம். ஓகே, இது 3வது சூழல். இதை நீங்க பார்த்தீங்கன்னா பாரதி தனது அப்பா கூறும் அனைத்து அறிவுரைகளையும் கேட்க மாட்டான். அவரை எப்பொழுதும் எதிர்த்து. மாணவர்களே, இந்த பாரதி இந்த 3வது சூழலை நீங்க பார்த்தீங்கன்னா பாரதி தனது அப்பா கூறும் அனைத்து அறிவுரைகளையும் கேட்க மாட்டான். அவரை எப்பொழுதும் எதிர்த்து பேசுவான். தன் அறிவுரை கேட்காமல் தீய நட்பு கொண்டான். அவர்களுடன் சேர்ந்து பல தீய செயல்கள் செய்ததால் இன்று சிறையில் இருக்கிறான். தனது அப்பாவின் அறிவுரை அன்றே கேட்டிருக்கலாம் என்று இன்று வருந்துகிறான். இந்த சூழல்ல நீங்க பார்த்தீங்கன்னா பாரதி வந்து தன் அப்பா கூறும் அனைத்து அறிவுரைகளையும் கேட்க மாட்டான். சரிங்களா? அப்பா சொல்ற அறிவுரையை சில மாணவர்கள் கேட்க மாட்டாங்க, சில பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பாரதியும் அந்த மாதிரி செய்திருக்கிறார். அவரை எப்போதும் ஏற்று பேசுவான். அப்பா சொல்றதை கேட்காம மறுபடியும் பேசுவான். தன் அறிவுரை கேட்காமல் தீய நட்பு கொண்டான். அவன் என்ன செய்தான்? தன் அப்பாவின் அறிவுரை கேட்காமல் தீய நண்பர்களுடன் நட்பு கொண்டான். அவர்களுடன் சேர்ந்து பல தீய செயல்கள் செய்ததால் இன்று சிறையில் இருக்கிறான். சரிங்களா மாணவர்கள்? தனது அப்பாவின் அறிவுரை அன்றே கேட்டிருக்கலாம் என்று இன்று வருந்துகிறான். அது சிறைக்கு போன பிறகு இப்பொழுது மனம் வருந்தி ஒரு பயனும் இல்லை. சரிங்களா? அப்போ வந்து என்ன நினைக்கிறான் என்றால் அப்பா சொன்ன அறிவுரையை அவன் கேட்டிருந்தால் அவன் சிறைக்கு போயிருக்க மாட்டான் என்று அவன் மனது வந்து நினைக்கின்றது. ஆனால் வந்து காலம் கடந்து போயிடுச்சு. ஏன்னா அவனை வந்து கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. சரிங்களா மாணவர்களே? அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த 3 சூழலுமே ஒரு தந்தையோட சொற்படி நம்ம கேட்டு நடக்கணும்னு இந்த கொன்றை வேந்தன்ல சொல்றாங்க. சரிங்களா? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்ப இந்த 3 சூழலுமே தந்தையை பற்றி அழகாக விளக்கி சொல்றாங்க. சரிங்களா மாணவர்களே? இப்பொழுது நாம் வந்து ஆசிரியர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு படம் கொடுக்குறேன். ஆசிரியர் வந்து உங்களுக்கு வந்து அப்பா படம் கொடுக்குறேன். சரிங்களா மாணவர்களே? இந்த படம் இங்கே இருக்கும் பாருங்க, அப்பா படம். ஓகே, அப்பா படம், இந்த படத்தை கொடுக்குறேன். நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ ஆசிரியர் வந்து தனித்தனியாக ஒரு படம் கொடுத்துருவேன். நீங்கள் என்ன செய்யணும்னா, இதில் வந்து இந்த படத்தை ஒட்டி வர்ணம் தீட்டின பிறகு கீழே வந்து அந்த செய்யுள வந்து நீங்க எழுதணும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இந்த படத்துக்கு வந்து வர்ணம் தீட்டிட்டு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை செய்யுள். ஓகே, செய்யுள நீங்க பாத்தீங்கன்னா அங்க மேல இருக்கு. ஓகே, இதை வந்து நீங்க இங்க எழுதணும். இந்த படத்துக்கு கீழே கொன்றை வேந்தனும் பொருளும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தந்தையின் சொல்லை விட மேலான அறிவுரை கிடையாது அப்படின்னு நீங்க வந்து நீங்க சொல்லணும். சரிங்களா மாணவர்களே? ஓகே, இப்பொழுது நீங்க வந்து இதை செய்யலாம். ஓகே, இப்போ இந்த பாடலை கேட்டுக்கிட்டே நீங்க இதை செய்யலாம். ஓகே, கொஞ்ச நேரம் இந்த பாடலை கேட்டுக்கிட்டே நீங்க செய்யலாம். சரிங்களா? ஓகே, இந்த பாடலை கேட்டுட்டு நீங்க இதை செய்யலாம். சரிங்களா? இதுல வந்து அழகா வர்ணம் தீட்டிட்டு இதுல வந்து ஒட்டணும். நீங்க ஒட்டிய பிறகு அந்த செய்யுளை வந்து இங்க கீழே எழுதணும்.
பாடலை கேட்டுட்டு. சரிங்களா? இது வந்து தந்தையோட அன்பு பற்றி சொல்கிற ஒரு பாடல் பாருங்க. அந்த மகளுக்காக அந்த தந்தை என்ன செய்யறாரு பாருங்க. சரிங்களா? ஓகே. அந்த தந்தையோட அன்பு பாசம் எல்லாம் அந்த பாடல்களில் நமக்கு தெரிகிறது. சரிங்களா மாணவர்களே? கண்டிப்பாக அந்த பாடல் வந்து உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். பிறகு ஒரு பயிற்சி இருக்கு. அந்த பயிற்சியும் இப்போ நம்ம வந்து கலந்து அந்த பயிற்சியை. சரிங்களா மாணவர்களே? இப்போ நம்ம இப்போ என்ன செய்யலாம்னா, ஓகே, இப்போ அந்த மாணவர்களே இப்பொழுது இந்த பயிற்சியை பார்ப்போம். கொஞ்சம் வேந்தன் பொருள் கேட்கக்கூடிய வாக்கியங்களுக்கு சரியான அடையாளம் விடுங்க. ஓகே. ஒன்றாவது, குமரேசன் தனது அப்பாவின் பேச்சை கேட்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து சரியான விடை. பிறகு இரண்டாவது, மானின் தந்தையின் அறிவுரை கேட்காமல் தான் விரும்பிய திரைப்படத்தை இன்று வேலை கிடைக்காமல் இருக்கிறார். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து பிழை. கார்முகிலை இன்று தனது வெற்றிக்கு காரணம் தன் அப்பாவின் வழிகாட்டலே என்றான். இந்த மூன்றாவது பார்த்தீங்கன்னா இது சரி. அப்போ இது தந்தையை பற்றி சொல்கிறாங்க. சரி மாணவர்களே, இந்த பயிற்சியை வந்து உங்கள் நோட்டு புத்தகத்தில் எழுதிடுங்க. சிறப்பாக செய்கிற மாணவர்களுக்கு ஆசிரியர் வந்து இந்த ஸ்டிக்கரை கொடுப்பேன். நன்றி, வணக்கம் மாணவர்களே.